நாங்கள் இப்போது கொல்லிமலைக்கு ஒரு ரெக்கார்ட் ஆகுதா? நான் கூட ஃபோட்டோ நினைச்சேன். ஃபோட்டோ தானே ஏன்னா வாயா தருகிறேன். நாங்கள் இப்போது கொல்லிமலைக்கு கீழே ஆகாய கங்கையா ஆகாய கங்கைக்கு போய் நிற்கிறோம். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் தெரியுமா? சேனல் நேமு ஐஸ்பி. சப்ஸ்கிரைப் பண்ணுமாண்ணா? ஆமாம், பண்ண மாட்டேங்க. நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் சப்ஸ்கிரைபே பண்ணது கிடையாது. இதை நான் பிடிங்க பண்ணிட்டு நான் எவனே 25 ரூபா